ஒரு இடி உரல்ல 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசாவை சேர்த்திக்காங்க. சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா இதை இடித்து எடுத்துக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு மைய இடித்து எடுத்துக்காங்க. இந்த கசகசா முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா புது மாப்பிள்ளைக்கு இதை தான் முதல்ல மருத்துவ குறிப்பாக செஞ்சு தருவாங்க. ஏன்னா உயிரணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து விந்துவின் தரத்தை ரொம்ப ரொம்ப 100க்கு 200% அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நன்மை கொண்டது கசகசா. எலும்புகளுடைய பலத்திற்கும் சரி, ஆண்குறியினுடைய பலத்துக்கும் சரி கசகசா ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இந்த கசகசாவை சாப்பிட சாப்பிட நரம்புகள் எல்லாம் நல்லா முறுக்கேறும். இதை பாருங்க, நல்ல மைய எடுத்திருக்கிறோம்.